நல்ல முடிவு. உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அந்த முடிவை எடுக்க உனக்கு எல்லாம் உரிமையும் இருக்கு. இது முழுக்க முழுக்க நீயே எடுத்த முடிவு. டேக் கேர். என்ன இதெல்லாம்? நீ பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. சரியா மாட்டிருக்கு. யூ ஆர் அண்டர் அரெஸ்ட். குட் ஷோ டிஎஸ்பி. உங்களுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே தெரியல. நீங்க இவங்களோட சேர்ந்துட்டீங்களா இல்லை இவங்க உங்களோட சேர்ந்துட்டாங்களா? சுட போறீங்களா? ஓடி பாரு. பில்லா, நீ செஞ்ச தப்பெல்லாம் ஒன்னா சேர்ந்து சங்கிலி மாதிரி உன் கழுத்தை வந்து நெரிக்குது. தப்பே இல்லை டிஎஸ்பி. சரித்திரத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. அது நம்ம கற்றுக் கொடுத்தது ஒன்று தான். நாம் வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாம். கேன் நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு வேலையே கிடையாது. ரொம்ப பேசுற. ரொம்ப பார்த்துட்டேன். நமக்குள்ள ஒரு சின்ன டீல். ஏய், நோ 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 நோ. ரிலாக்ஸ் டிஎஸ்பி. இந்த ஆயுதங்களை பாருங்க. தி பெஸ்ட். உங்க கலெக்ஷன்ல வச்சுக்கோங்க. இல்ல வித்துருங்க. டாலர்ஸா, யூரோஸா, ருபீஸா, ரிங்கெட்ஸா, எப்படி வேணாலும். அது உன் வேலை. ஏன்னா நீ கிரிமினல், நான் போலீஸ்காரன். ஆனா ஒரு சின்ன வித்தியாசம். உங்களுக்கு நான் உயிரோட தேவை, எனக்கு நீங்க தேவையில்லை. I have nothing to lose, DSP.